ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சிஎஸ்கேனா சென்னை சிவகாசி கிராக்கர்ஸ். இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்கலாம். ஏன்னா இந்த சேனல் வந்து நம்ம கிராக்கர் ஷோ டைம் நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கோம் சிஎஸ்டி. ஸோ இந்த சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு வந்து நம்ம நார்மலாக ட்ரெஸ் பண்ணுறது, வீடியோ, உங்களுக்கு சாஃப்ட்வேர் பண்ணுறது எல்லாமே பண்ணுவோம். இந்த சேனல்லையும் அதையும் பண்ணுவோம். ஸோ எனக்கு வந்து உங்கள்கிட்டேருந்து ஒரு சில சஜஷன், இந்த சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தோம்னா ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபயர் ஒர்க்ஸை, ஸோ நம்ம நார்மலாக டெஸ்ட் பண்ணுறது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யாருன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் நல்ல குவாலிட்டி கொடுக்குறாங்க, சின்ன ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனியாக இருக்கலாம் ஆனால் நல்ல குவாலிட்டி கொடுக்குறாங்க அந்த மாதிரி, இல்லை ஒரு நல்ல பெரிய பிராண்டு, ஸோ அதில் வந்து சில ப்ராடக்ட் நம்ம டெஸ்ட் பண்ணி பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சஜஷன் கொடுங்க. ஸோ நிறைய ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி வந்து எனக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி வந்து எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுலேருந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் நம்மளால் ட்ரை பண்ண முடியாது. இன்கேஸ் ஒரு 100 கம்பெனி கொடுக்குறேன்னா 100 கம்பெனி இந்த ஒரு வருஷத்துல நம்மளால் வந்து டெஸ்ட் பண்ணிட முடியாது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 1 or 2, 3 அதுலேருந்து வந்து சூஸபிளாக எடுத்து ஒரு பெஸ்ட்டு ஒரு 1 or 2 or 3 வந்து நம்ம செலக்ட் பண்ணி இந்த வருஷம் நம்ம வந்து அதனுடைய ப்ராடக்ட்ஸு மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ பார்த்து நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். வீடியோவில் வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ எனக்கு திருப்பி ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் என்னென்னா, உங்களோட சஜஷன். ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனிஸ் வந்து எனக்கு வந்து சில கம்பெனிஸ் தெரியும். ஸோ நம்ம அதை வந்து ரெகுலராக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய வீடியோஸ்லாம் வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம் அதர் சேனலில். ஸோ இந்த சேனலில் நீங்கள் எனக்கு கொஞ்சம் சஜஷன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, சார் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை இந்த ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட் இந்த பிராண்ட்லேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு நான் கொடுக்க பார்க்குறேன் இந்த சேனலில். இந்த சஜஷன் கேட்குறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ வெரி மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃபார் நவ்.